Hello viewers, welcome to Ram Birds Farm. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் African grey parrot. African grey parrot ஓட நேட்டிவ் பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா. இத காங்கோ parrotனோ African grey parrotனோ கூப்பிடுவாங்க. African grey parrot ஓட லெந்த் பாத்தீங்கன்னா 33 cm. இதோட ஆவரேஜ் weight பாத்தீங்கன்னா 400 grams. இதோட விங் ஸ்பேன் பாத்தீங்கன்னா 46 to 52 cm. grey parrot ஓட ஒரிஜினல் மியூட்டேஷன் பாத்தீங்கன்னா grey கலர் தான். இப்போ நிறைய மியூட்டேஷன்ஸ்லாம் வந்திருக்கு. ரெட் ஃபேக்டர், அல்பினோ, இந்த மாதிரி நிறைய மியூட்டேஷன்ஸ் வந்திருக்கு. இந்த பேர்டை ரெண்டு டைப்பாக பிரித்து ப்ரீடர்ஸும் செல்லர்ஸும் சேல் பண்ணுவாங்க. ஒன்று கட் ரிங், இன்னொன்று க்ளோஸ் ரிங். கட் ரிங் பார்த்தீங்கன்னா வளர்ந்ததுக்கப்புறம் ரிங் போடுறது. க்ளோஸ்டு ரிங் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ப்ரீட் ஆனதுலேருந்து ரிங் போட்டு வச்சுருக்கிறது. கட் ரிங் வந்து எப்பயுமே வைல்டாகவே பிஹேவ் பண்ணும். க்ளோஸ்டு ரிங் தான் எப்பயுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்டோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா 40 to 60 years வரைக்கும் வாழும். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்க்கு மினிமம் கேஜ் சைஸ் பார்த்தீங்கன்னா 8 feet லென்த், 6 feet ஹைட், அப்புறம் 4 feet வித். இந்த ரேஞ்சில் உள்ள கேஜ் சைஸ் மினிமமாக கொடுக்கலாம். இதோட ப்ரீடிங் பாக்ஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா 3 into 3 into 6 feet கொடுக்கலாம். ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்க்கு டயட் பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ், நட்ஸ், சீட்ஸ் கொடுக்கலாம். அப்புறம் ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா பியர்ஸ், ஆரஞ்ச், பொமக்ரானட், ஆப்பிள், பனானா இதெல்லாம் கொடுக்கலாம். அப்புறம் வெஜிடபிள்ஸில் பார்த்தீங்கன்னா கேரட், பீட்ரூட், அப்புறம் குக் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோ கொடுக்கலாம். குக் பண்ண பீஸ் கொடுக்கலாம். சீட்ஸில் பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் சீட் கொடுக்கலாம். அப்புறம் நட்ஸில் பார்த்தீங்கன்னா வால்நட் கொடுக்கலாம். கேஷ்யூ கொஞ்சமாக கொடுக்கலாம். அப்புறம் பாதாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி நட்ஸ்லாம் கொடுக்கலாம். அப்புறம் ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்க்கு கண்டிப்பாக ஒரு பேலன்ஸ்டு டயட் இருக்கணும். எதுக்காக பேலன்ஸ்டு டயட் கொடுக்கணும்னா ஆஃப்ரிக்கன் கிரே பேரட் அடிக்கடி வைட்டமின் டி டிஃபிஷியன்சியால் பாதிக்கப்படும். அதனால் கண்டிப்பாக ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்க்கு பேலன்ஸ்டு டயட் கண்டிப்பாக இருக்கணும். ப்ளஸ் வந்து வைட்டமின் அண்ட் கால்சியம் சோர்சஸ் அதிகமாகவே இருக்கணும். மறக்காமல் கட்டில் பொன், அதாவது கனவாவோடு, அப்புறம் மினரல் கிரேட் இருக்கணும். இது வந்து கால்சியம் சோர்ஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு இதோட ப்ரீடிங் பற்றி பார்க்கலாம். ப்ரீடிங்க்கு மேல் அண்ட் ஃபீமேல் தேவை. மேல் அண்ட் ஃபீமேல் பார்த்திங்கன்னா சேம் பேரண்ட்டில் இறங்கின சிக்காக இருக்கக்கூடாது. ஏன் சேம் பேரண்ட்டில் இறங்கின சிக்ஸை ப்ரீடிங்க்கு போடக்கூடாதுன்னா நிறைய டிஃபிஷியன்சி ப்ராப்ளம் வரும். ஒன்று பார்த்திங்கன்னா ஸ்ப்ளேடு லெக், அதுக்கப்புறம் விங்ஸ் ப்ராப்பராக ஃபார்ம் ஆகாது, அப்புறம் சைஸ் கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். இதனால் சேம் பேரண்ட்டில் இறங்கின சிக்கை அடல்ட் ஆனதுக்கப்புறம் ப்ரீடிங்க்கு போடவே கூடாது. இதோட ப்ரீடிங் ஏஜ் பார்த்திங்கன்னா 5 years ஆகணும். அப்போ தான் நல்லா வெல் மெச்சூர்டாக ஆகும். இந்த டைமில் நீங்கள் ப்ரீடிங் போட்டிங்கன்னா சிக்ஸ் நல்லா இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேர்டுக்கு மேல் ஃபீமேல் செக் பண்ண டிஎன்ஏ மஸ்ட். நெக்ஸ்ட் ஆஸ் யூஷுவல் சேம் ப்ராசஸ் தான். மேல் வந்து ஃபீமேல் கிட்ட மேட்டிங் பிஹேவியர் பண்ணும். அப்புறம் மேல் வந்து ஃபீமேல் கிட்ட ஃபீட் பண்ணும். நெக்ஸ்ட்டு மேட் ஆகும். மேட் ஆகி 7 to 10 days எக் வைக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இதோட கிளச் சைஸ் பார்த்திங்கன்னா 3 to 5 eggs வைக்கும். அதுக்கப்புறம் இதோட இன்குபேஷன் டேஸ் பார்த்திங்கன்னா 30 days கிட்ட இன்குபேட் பண்ணும். மேல் அண்ட் ஃபீமேல் வந்து மாற்றி மாற்றி சிக்ஸ்க்கு ஃபீட் பண்ணும். 9 weeks ஆஃப்ரிக்கன் கிரே சிக்ஸ் க்ரோத் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இதோட நெக்ஸ்ட் பாக்ஸ் விட்டு எப்போ வெளியே வரும்னு பார்த்தீங்கன்னா 2 weeks அப்புறம் நெக்ஸ்ட் பாக்ஸை விட்டு சிக்ஸ் வெளியே வந்துடும். இந்த பேர்ட் ஹேண்ட் ஃபீட் பண்ணி ஹேண்ட் ரைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்ல பேர்ட். ஹியூமன் கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நல்லா மெமிக்ரி பண்ணும். நிறையா வயசில் மெமிக்ரி பண்ணும். இதுக்கு மெமரி பவர் பார்த்திங்கன்னா 300 words வரைக்கும் மெமரி பண்ணுறதுக்கு இதுக்கு தகுதி உள்ளது. இது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்ட். இந்த பேர்டை ஹேண்ட் டைம் பண்ணி வச்சுருக்கிறவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா இந்த பேர்டு வந்து ஃபெதர் பிளக் பண்ணுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பேர்டு வந்து ரொம்ப அடிக்கடி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். ஏன் ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னா நீங்கள் வந்து இதை லோன்லியாக விட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த பேர்ட் ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால் இந்த பேர்டை ஹேண்ட் டைம் பண்ணி வச்சுருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு இந்த பேர்டை ஸ்ட்ரெஸ் ஆக விடாதீங்க. பேர்டை ஹேண்ட் டைம் பண்ணி வச்சுருக்கும்போது பேர்டுக்கு ஃபெதரை கிளிப் பண்ணி வச்சுருங்க. ரொம்ப கிளிப் பண்ணாதீங்க. ஒரு பேர்ட் பார்த்திங்கன்னா ஒரு 6 feetலேருந்து ஒரு 5 feet வரைக்கும் பறக்கிற அளவுக்கு கிளிப் பண்ணுங்கள். ஏன்னா ஃபேனில் அடிபட்டு சாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருக்க பாய்சனஸ் மெட்டீரியல், மெடிசின்ஸ், இந்த மாதிரி மெட்டீரியல்லாம் பேர்ட் கிட்ட வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பவுலில் வாட்டர், பெரிய பவுலில் வாட்டரோ அப்படி இல்லைனா ஹாட் வாட்டரோ பேர்ட் இருக்கிற இடத்துல கண்டிப்பாக வைக்காதீங்க. இந்த பேர்ட் பார்த்திங்கன்னா கலரோட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கும், மெட்டீரியலோட டிஃப்ரென்ஸ் கண்டுபிடிக்கும், அப்புறம் ஷேப்போட டிஃப்ரென்ஸ் கூட கண்டுபிடிக்கும். ஒரு 4 to 6 வயசு உள்ள குழந்தைக்கு என்ன ஸ்கில்ஸ் இருக்குமோ அந்த ஸ்கில்ஸ் இந்த ஆஃப்ரிக்கன் கிரே பேரட்க்கு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.